சித்தி, எனக்கு 500 ரூபாய் பணம் வேணும். என்கிட்ட எதிரி பணம்? நேத்து நீ பீரோல வச்சத நான் பார்த்தேன். முட்டை கண்ணி எட்டி பாத்துருக்கான். சரிடி, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு தரேன். கேளு சித்தி. ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா இல்ல 10 ஈஸியான கேள்வி கேட்கவா? ஒரு கஷ்டமான கேள்வி கேளு சித்தி. அப்பா யாரு? எலிமண்டையா? அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியலனா பணம் கிடைக்காது. பரவாயில்லையா? பரவாயில்ல சித்தி. இந்த உலகத்துல முதல்ல வந்தது கோழியா சேவலா? கோழிதான். எப்படி சொல்ற? ஒரு கேள்வி தானே சித்தி கேக்குறேன்னு சொன்னேன். பணத்தை கொடு, நான் போறேன். பாத்தியாடி என் முட்டைய தின்னுட்டு எப்படி புத்திசாலியா மாறிட்டானே.